வணக்கம். நம்ம இன்னைக்கு இருமலை சரியாக்கக்கூடிய அதே நேரத்தில் உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமான சுக்கு மருந்து பால் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் சம்பா பச்சரிசி, 2 ஸ்பூன் வெள்ளை பச்சரிசி, 2 ஸ்பூன் தோல் உளுந்து, அப்புறம் ஒரு 1/4 டீஸ்பூன் வெந்தயம் எடுத்திருக்கேன். சம்பா பச்சரிசி இல்லைன்னா நம்ம ஃபுல்லாக வெள்ளை பச்சரிசி கூட யூஸ் பண்ணலாம். அப்புறம் இனிப்புக்காக பனங்கற்கண்டு, அப்புறம் ஒரு கைப்பிடி தேங்காய், 2 ஏலக்காய், 1 ஸ்பூன் சுக்கு பொடி, 1/2 ஸ்பூன் நல்ல மிளகு பொடி. நல்ல மிளகு பொடியில் பாதி திப்பிலி பொடி எடுக்கணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த அரிசி, உளுந்து, அப்புறம் வெந்தயம் 3ஐயும் ஒரு 3 தண்ணி நல்லா கழுவிட்டு நல்ல தண்ணி விட்டு 2 மணி நேரம் ஊற வைக்கணும். இப்போ 2 மணி நேரத்துக்கு அப்புறம் நல்லா ஊறியிருக்கு. இனி நம்ம தேங்காவை அரைச்சி பால் எடுக்கணும். தேங்காய் கூட 2 ஏலக்காயை சேர்த்து தண்ணி விட்டு அரைச்சி பால் எடுக்கணும். கற்கண்டையும் நான் 1 கப்பு தண்ணி விட்டு கரைய வச்சுருக்கேன் ஸ்டவ்வில். இப்போ தேங்காவை அரைச்சாச்சு. இதை நம்ம காப்பி அரிப்பில் நல்லா அரைச்சி எடுத்துக்கிடணும். முதல் தேங்காய் பால் தனியாக வச்சிடணும். அப்புறம் 2வது தேங்காய் பாலை தனியாக வச்சுருக்கேன். இந்த முதல் தேங்காய் பாலை நம்ம கடைசியாக தான் சேர்ப்போம். 2வது தேங்காய் பாலை சேர்த்து தான் நம்ம அரிசியெல்லாம் அரைப்போம். கற்கண்டும் கரைஞ்சி ரெடியாக இருக்குது. இப்போ மிக்ஸி ஜாரில் ஊற வச்சுருந்த அரிசி, உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து தண்ணி விடாமல் முதல்ல கொஞ்சம் கொரகொரப்பாக அரைச்சிட்டு அது கூட 2வது தேங்காய் பாலை சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிருக்கேன். அரைச்சதுக்கப்புறமா அதை நம்ம காப்பி அரிப்பில் நல்லா அரிச்சு எடுத்துக்கிடணும். இப்போ இதில் கொரகொரப்பாக கொஞ்சம் அரிசி இருக்குது. அதை மறுபடியும் மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்திருக்கேன். அரைச்சி எடுத்துகிட்டு நம்ம இருக்கக்கூடிய 2வது தேங்காய் பால் எல்லாத்தையும் இதில் மிக்ஸ் பண்ணி இந்த அளவுக்கு தண்ணி போல் கலக்கி எடுத்துடணும். இப்போ இது கூட சுக்கு பொடி, நல்ல மிளகு பொடி, அப்புறம் திப்பிலி பொடி 3ஐயும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிடணும். இனி இதை நம்ம ஸ்டவ்வில் வச்சு கொதிக்க விடணும். ஒரு பிஞ்சு உப்பும் சேர்த்துருக்கேன். ஸ்டவ்வில் வச்சு நம்ம கைவிடாமல் நல்லா கிளறிட்டே இருக்கணும். முதல்ல கொஞ்சம் இது அடி பிடிக்கும், அதனால் கிளறி விட்டுட்டே இருக்கணும். இது ஒரு குறைஞ்ச தீயில் ஒரு 10 நிமிஷம் வச்சுருக்கேன். நல்லா வெந்துருச்சு. இப்போது நல்லா திக்காக இருக்குது. இந்த நேரத்தில் நம்ம வடிகட்டி வச்சுருந்த பனங்கற்கண்டு தண்ணியும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு கொஞ்சம் கிளறி விட்டுட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த முதல் தேங்காய் பாலை இப்போ இதில் சேர்க்கணும். முதல் தேங்காய் பாலை சேர்த்துட்டு ரொம்ப கொதிக்க விடக்கூடாது. ஒரு 10-15 செகண்டில் நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். இதோட திக்னஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கணும். அப்போ தான் அது ஆறி வரும்போது இன்னும் திக்காகும். அப்போ கரெக்டாக இருக்கும். இது ஒரு இளஞ்சூடாக இருக்கும்போதே நம்ம குடிக்கணும். இருமலுக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் நமக்கு உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்கும். நீங்களும் செய்து பாருங்கள். நன்றி.